தமிழ்நாட்டில் இனி அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் காற்றுடன் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இனி வரும் நாட்களில் பகல் நேரங்களில் வெப்பம் குறைந்து மழை தீவிரம் அதிகரித்து காணப்படும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதேபோல வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த மழையை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரத்தில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், ஈரோடு, திருப்பூர், சேலம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், நாமக்கல், தருமபுரி, திருப்பத்தூர், புதுச்சேரி, காரைக்கால், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு: அடுத்த 48 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை 37 முதல் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கக்கூடும். மீனலுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை, வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கப்படும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை ஈரோட்டில் 39.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: அரியலூர் மாவட்டம் 15 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் 12 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கடலூர், அரியலூர் மாவட்டத்தில் தலா 6 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. பெரம்பலூர், சேலம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதேபோல் திருச்சி, சேலம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தலா 8 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராசிபுரம், மதுரை, கோவை, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, நாமக்கல் மாவட்டத்தில் தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மாலை மற்றும் இரவு நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், சேலம், நாமக்கல், தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.